நாளிதழ். இலங்கையில் வந்து அபிவிருத்தி என்ற விஷயம் வந்து நடக்கணும்னு சொன்னால் அதுக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட நிறைய திட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்படணும். ஸோ இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். இதே போல இலங்கையில் அபிவிருத்தி என்ற போர்வையில் இந்த வீதி அபிவிருத்தியெல்லாம் நடந்திருந்தது. ஸோ இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாட்சி அரசாங்கம் வந்த டைமில் ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கொழும்புல இலகு ரயில் திட்டம் என்று சொல்லி இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஜப்பானுடைய யைகா நிறுவனம் ஊடாக இந்த ப்ராஜெக்டை $1.5 பில்லியன் அமெரிக்க டாலரில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து நடந்திருந்தது. இந்த ப்ராஜெக்ட் வந்து, அதாவது இந்த நல்லாட்சி அரசாங்கம் முடிஞ்சதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ஷ அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2020 செப்டம்பர் மாதம் 21 இது வந்து அந்த டைம்ல இருந்த ஜனாதிபதி செயலாளர் ஊடாக ஒரு அறிக்கை ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து அந்த அளவுக்கு பெரிய லாபம் ஈட்டி தரும் என்று தெரியல, அது வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து வேர்த்தான இல்லைன்னு சொல்லி இந்த திட்டம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த திட்டம் வந்து நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கணக்காய்வாளர் நாயகத்தின் விசேட கணக்காய்வு அறிக்கையில் வந்து ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த இலகு ரயில் திட்டம் வந்து உருவாக்கப்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டதால் இந்த உருவாக்கப்பட்டதிலிருந்து செலவழிக்கப்பட்ட காசு என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 5,978 மில்லியன் செலவழிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த காசு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து நிறுத்தப்பட்டதால இந்த காசு உலகம் வந்து லொஸ்ட் ஆயிருக்குது. இன்னும் இதுக்கு மேலதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ராஜெக்டுக்கு மேலதிகமாக திட்டத்தின் ஆலோசனை நிறுவனம் என்று சொல்லி செயல்பட்ட இந்த நிறுவனத்துக்கு வந்து காசு கொடுக்கணும். ஸோ அவங்க அந்த காசை வந்து கேட்டாங்கன்னு சொன்னால் இந்த ப்ராஜெக்டுக்கு வந்து செலவு பண்ண காசுக்கு மேலதிகமாக, அதாவது கிட்டத்தட்ட 5,196 மில்லியன் ருபீஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த காசு நமக்கு ஆரம்பத்திலே மிகப்பெரிய ஒரு லொஸ்ட் ஆயிருச்சு. 5,978 மில்லியன் வந்து செலவாயிட்டு இந்த திட்டத்தை வந்து ஆலோசனை பண்ண நிறுவனத்துக்கு நம்ம காசு கொடுக்கணும்னு நேரிட்டால் அவங்களுக்கு வரையா நம்ம காசு செலவழிக்கணும். இது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 5,196 மில்லியன் காசு வந்து அவங்களுக்கும் கொடுக்கணும். ஸோ இந்த விஷயம் நடக்கும் என்று சொன்னால் இந்த ரெண்டுமே, அதாவது ஆரம்பத்தில் செலவழிக்கப்பட்ட காசு வந்து பொதுமக்களுடையது, இவங்களுக்கு இந்த திட்டத்தை வந்து ஆலோசனை பண்ண நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டிய காசு வந்து பொதுமக்கள் சார்பாக தான் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனை இருக்குது. ஆரம்பத்திலேருந்து ஏகப்பட்ட தேவையில்லாத ப்ராஜெக்டுகள், எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்தள சர்வதேச விமான நிலையமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது வந்து இந்த ஹம்பாந்தோட்டையில் இருக்கிற ஹாபராக இருந்தாலும் சரி, ஸோ இப்படியான ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டு முடிச்சதுக்கு பிறகு இந்த மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் எந்த ஒரு பயணங்களும் இல்லாமல் இதை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு லட்சக்கணக்கில் காசு வந்து இப்ப செலவழிச்சு கொண்டிருக்கிறாங்க. இதையும் தாண்டி ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா இந்த ஹாபர் கட்டுறதுக்கு ஏகப்பட்ட கடன் வந்து சைனாவில இருந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த ஏகப்பட்ட கடனை வந்து செலுத்த இல்லாம, கடனுக்குரிய வட்டியும் செலுத்த இல்லாம இந்த ஹம்பாந்தோட்டை துறைமுகம் வந்து இப்ப யார பொறுப்புல இருக்குன்னு கேட்டீங்கன்னா சைனாவுடைய பொறுப்புல இருக்கு. ஸோ இப்படி ஏகப்பட்ட ப்ராஜெக்டுகள் வந்து பிரயோசனம் இல்லாத ப்ராஜெக்டுகள் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருந்தது. ஸோ இதன் மூலம் செலவழிக்கப்பட்ட காசுகளை தாண்டி இந்த இலகு ரயிலில் வந்து செயல்படுத்தியிருந்தால், இந்த ப்ராஜெக்டை வந்து செயல்படுத்தியிருந்தால் கொழும்புல வந்து அதிகப்படியான சன நெருக்கடி, இந்த பயணங்கள் பண்றது வந்து மிக பிரச்சனைக்குரிய விஷயம். ஸோ இதை வந்து கொஞ்சம் இது சரி பண்ணிக்கும். ஆனால் இந்த டைம்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணும்போது, அதாவது இந்த ப்ராஜெக்டை நிப்பாட்டி வைக்கும் போது அவங்களால சொல்லப்பட்ட விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இதன் மூலமாக இப்போ ஒரு 30 மினிட்ஸ்ல போற இடத்துக்கு வந்து 25 நிமிஷத்துல போகலாம், ஒரு 5 நிமிஷம் தான் வந்து மிச்சமாகும். ஸோ இதனால இது அவ்வளோ மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் இல்லைன்னு சொல்லி இப்படியான ரீசன்லாம் சொல்லி தான் இந்த விஷயம் வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. இதுலையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பந்தல குணவர்த்தன் அவர்கள் வந்து இதை வந்து சைனாவோட இணைஞ்சு ஒரு சீப்பான ப்ராஜெக்டை வந்து செஞ்சுக்கலான்னு கூட அந்த டைம்ல பேசப்பட்டிருந்தது கூட காணக்கூடிய இருந்தது. ஸோ இப்படி ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து, அதாவது நல்லாட்சி காலத்தில் தொடங்கப்பட்டிருந்த இந்த ப்ராஜெக்ட் வந்து கோட்டாபய ராஜபக்ஷ அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதனால நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி 5,978 மில்லியன் வந்து லொஸ்ட் ஆயிருக்குது. இதுக்கு மேலதிகமாக இந்த ப்ராஜெக்டுக்கு ஆலோசனை நிறுவனம் இருந்த அந்த நிறுவனத்துக்கு வந்து கொடுக்கணும்னு சொன்னால் 5,196 மில்லியன் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஸோ இப்படி ஏகப்பட்ட காசு வந்து பொதுமக்கள் தான் இதுக்கு வந்து பொறுப்பு. இப்போ இந்த காசு வந்து கேட்டாங்கன்னு சொன்னால் நம்ம இந்த கடன் எல்லாமே நம்ம கொடுத்து கொண்டிருக்கோம், இதுக்குரிய வட்டி காசு நம்ம டாக்ஸ் மூலமாக தான் கொடுத்து கொண்டீங்க. ஸோ இப்படி இந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு ரீசன் இல்லாம அல்லது வந்து செக் பண்ணாம ப்ராப்பரான டீட்டெயிலாம் எடுத்துக்காம சும்மா ரிஜெக்ட் பண்ணி வச்சதால பெரிய அனாவசிய செலவு ஒன்று ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த அறிக்கையில வந்து இப்ப கொடுத்திருக்காங்க. இதுலயும் குறிப்பாக இந்த இலகு ரயில் ப்ராஜெக்ட் வந்து எடுக்கும்போது ஜப்பான் நிறுவனம் வந்து கடனாகத்தான் இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல கூட இலங்கைக்கு அவங்க கொடுத்திருந்த வட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னா 0.1% வட்டி என்றதுல 12 வருஷங்களும் அல்லது வந்து 40 வருடங்கள் என்ற இந்த ஒரு பீரியட்ல தாரம் என்று சொல்லி மிக குறைந்த வட்டியில இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம சைனாவோட வாங்கின கடனை விட அல்லது சைனாவோட காசு வாங்கி ஆரம்பிக்கப்பட்ட ப்ராஜெக்ட் எல்லாம் ஒப்பிடும்போது இது கொஞ்சம்
குறைவான வட்டியாக இருந்தது. ஸோ இது வந்து இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ இருக்கிற அரசாங்கம் மூடாக இந்த ப்ராஜெக்டை திரும்ப செய்யணும்னு சொல்லி கேட்குற டைமில் இப்போ ஜப்பான் சொல்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து IMF வந்து கடன் வாங்கி அந்த பிரச்சனை வந்து சரி பண்ணணும்னு கதைக்கிற டைமில் நமக்கு ஏகப்பட்ட கடன் எல்லாம் தந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனா. ஸோ சைனா வந்து இப்போ என்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ, அதாவது நம்ம சரியான ஒரு கடன் தீர்வான ஒரு விஷயத்தை வந்து IMF தெரிவிக்கணும் அறிக்கையை. இந்த கடன் எல்லாம் எப்படி கொடுக்கலாம், அல்லது நம்ம கடன் தந்தவங்க வந்து இந்த கடன் இந்த வீதத்தில் அவங்க எங்களுக்கு செலுத்தலாம், அல்லது வந்து கொஞ்சம் கால கழிச்சு செலுத்தலாம், ஏதாச்சும் ஒரு முடிவை வந்து நமக்கு கடன் தந்த நாடு வந்து சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் IMF வந்து நமக்கான ஃபண்டுகளை தருவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய கடன் வந்த நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சைனா. ஸோ இப்போ ஜப்பான் சொல்லிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா சைனாவுடன் கதைச்சி இந்த கடன் பிரச்சனைலாம் சரி பண்ணதுக்கு பிறகு வாங்க இந்த ப்ராஜெக்டை பற்றி கதைக்கலான்ற மாதிரி தான் இப்போ ஜப்பானுடைய வந்து இருந்து கொண்டிருக்குது. ஸோ இதை வந்து ஆரம்பத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ண மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வந்து போயிருந்தால், கோட்டாபாய ராஜபக்ஷ அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணாமல் விட்டுருந்தால் ஒருவேளை இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற இந்த ஃபியூவல் பிரச்சனைகள் அல்லது வந்து சன நெருக்கடியை வந்து இந்த பயணங்கள் போது நமக்கு ஏற்படுற சிரமங்கள், அதாவது இலங்கையில் வெளி மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாட்டியும் கொழும்பு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். அதிகப்படியான நெருக்கடியான சூழ்நிலையில் இந்த இலகு ரயில் ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வரப்பட்டிருந்தால் மிக இலகுவாக இருந்திருக்கும். கொழும்புல இருக்கிற மக்கள் வந்து இந்த அவங்களோட அசௌகரியங்களை வந்து குறைக்கிற ஒரு விஷயமா இருந்தீங்க ட்ராவல் பண்ணும்போது. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால இலங்கைக்கு மிகப்பெரிய நட்டம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ இது இலங்கைக்கு என்பதை தாண்டி இலங்கையில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபியூவலில் என்ற ஒரு பிரச்சனையால் வந்து மின்சாரத்தை பாதிக்கும் போது மின்சாரத்தில் இந்த பெருமதி வந்து அல்லது வந்து விலை வந்து அதிகரிக்கிறத நம்ம காணக்கூடிய இருக்குது. ஸோ இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது இலங்கையில் இந்த கடன் என்ற பிரச்சனை அல்லது வந்து இலங்கையில் பொருளாதார பிரச்சனை வரும்போது அந்த பொருளாதார பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு பொதுமக்களாகிய நாங்கள் தான் அந்த காசை வந்து கொடுக்கணும். இந்த வரி என்ற மூலமாக நம்ம இந்த காசு எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கோம். அதனால ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் பண்ண இந்த காசையும் வந்து மக்கள் தான் நம்ம வந்து செலுத்தணும். இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு வச்சேன். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையில் வந்து தேவையில்லாத நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மத்தள விமான நிலையமாக இருந்தாலும் சரி, இது வந்து இப்போ யூஸ் பண்ணாமல் இருக்குது, அல்லது வந்து ஹம்மாந்தோட்டையில் இருக்கிற ஹாபராக இருந்தாலும் சரி. ஸோ இப்படி வந்து தேவையில்லாத ப்ராஜெக்டுகள் தேவையில்லான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள்லாம் உருவாக்கப்பட்டு சும்மாவே இருக்கிறதுக்கு கொழும்புல உருவாக்கப்பட இருந்த இந்த இலகு ரயில் திட்டம் வந்து உருவாக்கி இருந்தால் கொழும்புல இருக்கிற மக்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஒரு இலகுவான ஒரு விஷயமா இருந்திருக்கும்ன்றது என்னுடைய ஓன் ஒப்பீனியனாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வச்சுருந்தா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணலாம். நான் லீதரன்.